Hello everyone, நான் உங்க ஸ்டார் ஸ்டாட்டில். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தேனி கிருஷ்ணா மோட்டார்ஸோட ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹிமாலயன் 450cc யோட லான்ச் இவெண்ட்டுக்கு தான் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோல இந்த வெஹிக்கிள் பத்தின ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன், ஃபீச்சர், சர்வீஸ், வாரண்டிஸ் இதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. லெட்ஸ் ஸ்டார்ட் த வீடியோ. இப்போ வந்து 450 Himalayan லான்ச் பண்ண போறோம். ஸோ இதுக்கப்புறம் இதோட ஃபீச்சர்ஸ் மிஸ்டர் ஹரி அண்ட் சரத் கேரி பண்ணுவோம். நம்ம ராயல் என்ஃபீல்டில் நிறைய மாடல்ஸ் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம ரைடர்ஸ் கஸ்டமர்ஸ் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். நம்ம பேசிக் கம்ப்யூட்டர் வெஹிக்கிளை விட இது வந்து ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருக்கும். ஆல்ரெடி ஹிமாலயன் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, 410cc பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்துட்டு அதிலே வந்து 450 லிக்விட் ஆயில் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டயர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோட் அண்ட் ஆன் ரோட் ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் வந்து நிறைய நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அன்வைல் பண்ணி லான்ச் பண்ணிடலாம். அதுக்காக கிருஷ்ணா மோட்டார்ஸ் அவர்கள் நிறுவன தலைவர் சுப்பிரமணியன் சார் அவர்களையும் ADHI SENTHIL அவர்களையும் அழைக்கிறோம். புது என்ஜின் சீரியஸ் ராயல் என்ஃபீல்ட்லேருந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய மாடல்ஸ் வரப்போகுது. இந்த ஃபர்ஸ்ட் மாடல் 452 ஹிமாலயன். முன்னே வந்து 411 இருந்துச்சு, இது 452. மேஜர் சேஞ்ச் இந்த வண்டியில் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த வண்டியோட இன்ஜின் வந்து லிக்விட் கூல் என்ஜின் ஃபர்ஸ்ட் டைம் ராயல் என்ஃபீல்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இன்னொரு மேஜர் வேரியேஷன் என்னன்னா இதோட டிசைன் ஃபார்முலா. இதில் ஸ்ட்ரெல்லிஸ் ஃப்ரேம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 17 லிட்டர்ஸ் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ஷோவாவோட அப்சைட் டவுன் ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆல் டெரைன் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்இடி லேம்ப்ஸ் மட்டும்தான் நீங்கள் இந்த வண்டியில் பார்க்க முடியும். மேஜர் சேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டகிரேட்டட் டெயில் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் நீங்கள் டெயில் லேம்பே பார்க்க முடியாது. இது வந்து இண்டிகேட்டர் ப்ளஸ் டெயில் லேம்ப் ரெண்டுமே சேர்ந்து இன்டகிரேட்டடாக கொடுத்துருக்காங்க. இதோட கிளஸ்டர் முக்கியமான சேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளஸ்டர் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா டிஎஃப்டி டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு யூனிட்டில் நீங்கள் வந்து மொபைலை பேர் பண்ணிக்க முடியும். மொபைலை பேர் பண்ணுறதுனால நம்ம ஒரு மொபைல் ஹோல்டர் வைக்க வேண்டிய அவசியம் இந்த வண்டியில் கிடையாது. டைப் சி சார்ஜிங் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம மொபைல் இதோட பேர் பண்ண முடியறதுனால நம்மளுக்கு வந்து கூகுள் மேப்ஸ், அதே மாதிரி அமேசான் மியூசிக் அந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் நம்ம இதில் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபோனை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ மாதிரியான ஆப்ஸ் எல்லாம் நம்ம இதில் ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம். ஆல்டர்னேட் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது அட்ஜஸ்டபிள் சீட்ஸ். நம்ம 3 மோடில் இந்த சீட்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இதோட டாக் பார்த்தீங்கன்னா 40 nm டார்க் அண்ட் 40 nm டார்க் இருக்குது. அதாவது 40 PS பவரும் இந்த வண்டி ப்ரொடியூஸ் பண்ணது. முன்னாடி இருந்த ஹிமாலயன் 24.63 nm டார்க் தான் இருந்துச்சு. இதில் வந்து 40 nm டார்க் அப்சைட் கொடுத்துருக்காங்க. ஒரு இன்டர்செப்டோட பவரே பார்த்தீங்கன்னா 47 தான் இருக்கும். இது நியர்லி 40 இருக்குது. இதோட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 150 km ஸ்பீடு வந்து அச்சீவ் பண்ண முடியும். which is like ஹிமாலயனோட ஹிமாலயன் 411 பார்த்தீங்கன்னா ஒரு 125 தான் ஹையர் ஸ்பீடு இருந்துச்சு. இதில் வந்து ஹையர் ஸ்பீடு அச்சீவ் பண்ண முடியும் இந்த வண்டியால். இதில் மேஜராக வந்து 5 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
இது வந்து ஹன்லி பிளாக், இதான் டாப் அண்ட் வேரியன்ட். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2 வேரியன்ட் அடிஷ்னலாக இருக்குது. கேமட் ஒயிட் இருக்குது, கேமட் ஒயிட், காசா ப்ரௌன், ஹிமாலயன் சால்ட், ஹிமாலயன் பாப்பி ப்ளூ. இதில் வந்து இன்னொரு மேஜர் சேஞ்ச் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது வண்டியில் ஃபஸ்ட் டைம் வந்து ரைட் பை வயர் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால த்ராட்லிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது. ரைட் பை வயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா கேபிள் வரும், ஆக்டிவ் கேபிள் வரும். ஸோ இது வந்து சென்சார் மூலியமாக ஃபங்க்ஷன் ஆகுது. உங்கள் ரெஸ்பான்ஸ் வந்து இமீடியட்டாக கிடைக்கும் உங்களுக்கு ரைட் பை வயரில். அதே மாதிரி உங்களுக்கு இந்த கிளஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டிஜிட்டலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ரைடிங் ஏற்ற மாதிரி நம்ம ஏபிஎஸ் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இது 4 கொடுத்துருந்தாங்க. 4 வேரியஸ் மோட்ஸ் இருக்கு. ஈகோ ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க, அதுவும் நம்ம ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுபோக நமக்கு வந்து 2 டெடிகேட் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இந்த சுவிட்ச் தான் வந்து நம்ம டிஸ்பிளே வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம். இந்த ரைட் சைட் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்பிளே வந்துட்டு அனலாகாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் நம்ம டிஜிட்டலாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஜாஸ்டிக் மாடலில் போகணும். மொபைல் ஃபோனில் பார்த்துருப்பீங்க 4 பக்கம் நம்ம ரொட்டேட் பண்ணுற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடு நம்ம கிளிக் பண்ணோம்னா வண்டியோட டெம்பரேச்சர், இன்ஜின் டெம்பரேச்சர், ஃபியூல் கெப்பாசிட்டி, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே நம்ம கீழே நம்ம டவுன் பண்ணோம்னா ப்ரிப்பேர்ட் ஆப்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது முக்கியமான ஆப்ஸ் மட்டும் நம்ம ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரைட் சைடு கிளிக் பண்ணிங்கன்னா மொபைலில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆரியோட கோடு வரும். அந்த கோடு நம்ம வந்து ஆப் என்டர் பண்ணோம்னா நம்ம டோட்டல் மொபைல் நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். மியூசிக் கேட்டுக்கலாம், மெசேஜ் பார்த்துக்கலாம், ஃபோன் கால் பேசலாம். அந்த அளவுக்கு அட்வான்டேஜாக கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா சாக்கப்ஸ் இருக்குது. இது வந்து 5 அட்ஜஸ்டபிள் சாக்கப்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொசிஷன் மாற்றிக்கலாம் நம்ம. அதே மாதிரி ஷீட்டும் பார்த்தீங்கன்னா 825 ஸ்டாண்டர்டில் இருக்கும். அதில் இன்னும் கூட்டிக்கலாம். நம்ம அதை விட கம்மியாக லோவாக வேணும்னா நம்ம அடிஷ்னலாக ஜிஎம்ஏல வந்து நம்ம ஷீட் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரியர் ரேக் பார்த்தீங்கன்னா 6 kg வேணும் வெயிட் நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி டைல் பார்த்தீங்கன்னா பழைய டைல் நம்ம தனியாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து வித் இண்டிகேட்டரோட கொடுத்துருக்காங்க. நீங்கள் நார்மலாக வந்துட்டு பிரேக் பண்ணிங்கன்னா இந்த லைட் வந்து பிரைட் ஆகிடும். அதே மாதிரி இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா சென்டரில் வரும், உங்களுக்கு சென்டர் லைட் வந்து பிளிங்க் ஆகும். அதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா லிக்விட் கூல் ஆகிடுனால நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் நீங்கள் ரன்னிங்கில் நீங்கள் போனாலும் கண்டினியூஸாக நீங்கள் ரைட் பண்ணிக்கலாம். இன்ஜின் உங்களுக்கு ஹீட் ஆகும். டெம்பரேச்சர் மேலே போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக ஃபேன் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும், உங்களுக்கு இன்ஜின் கூல் ஆகிடும். ஸோ அந்த ஹீட் வந்து இருக்காது. ஸோ நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் ரைட் பண்ணிக்கலாம். சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோடது 4 ஃப்ரீ சர்வீஸ் இந்த வண்டி 4 ஃப்ரீ சர்வீஸ் கிடைக்கும் இந்த வண்டியோட. சர்வீஸோட காஸ்ட் வந்து பழைய ஹிமாலயன்லேருந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் இருக்கும் மெயின்டெனன்ஸ். அதே மாதிரி இதில் 2 தீமில் வந்து ஜிஎம்ஐ வரும்போது அதில் அட்வென்ச்சர் தீம் இருக்குது, ரேலி தீம் இருக்குது. ஃபஸ்ட் டைம் ராயல் என்ஃபீல்டு வந்து டேங்க் பேக்ஸ், சைட் பேக்ஸ், அதே மாதிரி இதுக்கு வந்து க்ரில் கொடுத்துருக்காங்க. அதே ஃபோக் லேம்ப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஜிஎம்ஐவாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜிஎம்ஐயில் கிட்டத்தட்ட ஒரு 45 ஐட்டம்ஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேஜர் இன்னொரு அப்கிரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நீங்கள் பார்த்தா தெரியும், ஸ்போக்ஸ் வீல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுலேயே வந்து இன்னொரு வேரியண்ட்டை நம்ம ஜிஎம்ஐயில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது வந்து டியூப்லெஸ் டயர் கொடுத்துருப்பாங்க. அதை ஜிஎம்ஐ வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். இப்போதைக்கு கவர்மெண்ட் இன்னும் வந்து அலோவ் பண்ணலை. ஸோ ஜிஎம்ஐ பர்ச்சேஸ் பண்ணி டியூப்லெஸ் டயர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 17 லிட்டர்ஸ் டேங்க் கெப்பாசிட்டி இருக்குது. ஒரு ஃபியூவல் நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா 500 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நம்ம கண்டினியூஸாக ரைட் பண்ணிக்கலாம். Please come.
பாயிண்ட்டாக ஏறிட்டே இருக்கும். பாயிண்ட் மாதிரி ஏறாது. கோடு ஆர்பிஎம் எப்படி ஏறுதோ அதேமாரி பெட்ரோல் ஏறும். குறையிறதோ அதேமாரி எப்படி ஆர்பிஎம் குறையுதோ அதேமாரி பெட்ரோல் குறையும். அது இல்லாமல் இருக்குது ஜாய்ஸ்டிக் வச்சுக்கலாம். நம்ம ஜாய்ஸ்டிக் இருக்கு பாருங்க, டச் மாதிரி ஜாய்ஸ்டிக் மூவ் பண்ணிங்கன்னா ட்ரிப்பு பர்ஃபார்மன்ஸ் பார்த்துக்கலாம், அப்பேரன்ஸ் பார்த்துக்கலாம், மை வெஹிக்கிளோட பார்த்துக்கலாம், மை வெஹிக்கிளோட ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம், சிஸ்டத்தில் பார்த்துக்கலாம், இன்ஃபர்மேஷனில் போய்க்கலாம். நீங்கள் ஃபேவரட்ஸுக்குள்ளே போய் பாட்டு சாங் கேட்டுக்கலாம். நீங்கள் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா மொபைலில் பாட்டு போட்டுட்டு நீங்கள் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிங்கன்னா இங்கே சாங் இங்கே மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அதேமாரி நீங்கள் இதில் போயிட்டு இதில் இருக்க பார்த்தீங்களா ஃபியூல் கேஜு, பேட்ரி சார்ஜு, சர்வீஸ் டியூ டேட்டு, இன்ஜின் டெம்பரேச்சரு எல்லாமே நீங்கள் வந்து டிக் கொடுத்து ஓகே பண்ணால் மட்டும் தான் டிஸ்பிளேல காட்டும். நம்ம எது வேணுமோ நம்மளுக்கு அதை கொடுத்தா மட்டும் தான் அதில் காட்டும். ஓகேங்களா? ஜிபிஎஸ் மேப்ஸ் ஏபிஎஸ் வந்து ஏபிஎஸ் மூடு பார்த்தீங்களா, ஏபிஎஸ் ஆகும். நீங்கள் ஹில்ஸ் ஏறுறீங்க அப்படின்னா ஏபிஎஸ் வந்து ஒரு ஏபிஎஸ் ஆஃப் பண்ணிக்கலாம், ரியர் ஏபிஎஸ் ஆஃப் பண்ணிக்கலாம், ஃப்ரண்ட் ஏபிஎஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் வண்டி எடுக்கிற நாள்லேருந்து உங்களுடைய சர்வீஸ் டியூ டேட் ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்னைக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்கீங்களோ அன்னையிலேருந்து உங்களுக்கு அட்லாஸ் ஹிமாலயன் 450cc லான்ச் பண்ணிட்டாங்க. தேங்க்ஸ் கிருஷ்ணா மோட்டார் ஃபார் அ கைண்ட் இன்விடேஷன். இந்த வெஹிக்கிளை நீங்கள் புக்கிங் ஆர் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணணும்னா கீழே வந்து தேனி கிருஷ்ணா மோட்டார்ஸ் அவங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணி இந்த வெஹிக்கிள் பற்றின இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது போக இந்த வெஹிக்கிளோட ரிவ்யூ வீடியோ வந்துட்டு கூடிய சீக்கிரம் நம்ம சேனல்லையும் அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஸ்டார் ஸ்டார்ட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்டில் தென் பை ஃப்ரம் SK.